மாதவா குஞ்ச பிகாரி கோபிஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபிஜன வல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன விரஜ ஜனரஞ்சன யசோதநந்தன விரஜ ஜனரஞ்சன யமுனா தீரா வனசாரி யமுனா தீரா வனசாரி ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, எல்லார்கிட்டையும் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நேத்து கனெக்ட் பண்ண முடியல. ஹரே கிருஷ்ணா. நம்ம குயிக்கா நம்ம வந்து 7வது அத்தியாயம் சேர்ந்து பாத்துடலாம். ஹரே கிருஷ்ணா. 6வது அத்தியாயம் பாத்தீங்கன்னா தியான யோகம் அப்படின்னு அந்த அத்தியாயத்தோட பெயர். அதுல 47 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதுல வந்து அஷ்டாங்க யோகத்தை பத்தி பகவான் கிருஷ்ணன் நமக்கு சொல்லியிருக்கார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तथादि स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्विषे नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगत्ताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्यते नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்க்கு இன்னைக்கு 7வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் ஐஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக என்று வரவேற்கின்றோம். சோ 5வது அத்தியாயத்துல சந்நியாசம் கர்ம யோகம் என்பது என்ன அப்படின்றத கிருஷ்ணன் விளக்கினார். கர்ம யோகம் என்பது சந்நியாசத்தை, செயலை செய்யாமல் இருப்பதை விட நம்முடைய கடமைகளை பக்தியோடு செய்வது வந்து மிகவும் சிறந்தது அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கார். அந்த நிஷ்காம கர்மம் என்றால் என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய அந்த கர்ம பந்தத்துல இருந்து எது நம்மை அதுல பற்று இல்லாம நம்ம செய்யறது வந்து நிஷ்காம கர்மம் பார்த்தோம்.
சோ பகவானுக்காக நாம் செய்யறோம் அப்படின்னு ஒவ்வொரு செயலும் நினைக்கும் போது அதுல வந்து பற்றுதல் இல்லாம இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து 6வது அத்தியாயம் 7வது அத்தியாயம் சேர்த்து நம்ம பார்த்துடலாம். சோ 6வது அத்தியாயம் தியான யோகம் என்பது இதன் பெயர். சோ யோகம்னா நம்ம பார்த்திருக்கோம், பக்தனையும் பகவானையும் இணைக்கக்கூடிய எந்த ஒரு செயலும் யோகம் அப்படின்னு பார்த்தோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை முழுவதும் பகவான் நிறைய யோகா பயிற்சியை நமக்கு சொல்றார். அதுல மிகவும் சிறந்தது பக்தி யோகம் என்பதை ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நமக்கு வந்து வலியுறுத்துகின்றார். சோ இங்க அஷ்டாங்க யோகம், அஷ்ட அப்படின்னாக்கா 8. சோ 8 விதமான யோக நிலையில் எப்படி முன்னேறி பகவானை அடைவது அப்படின்றது இன்னைக்கு பகவான் நமக்கு சொல்ல போறார். அஷ்டாங்க யோகாசனத்தோட நிலைகள் என்ன அப்படின்றத பாக்குறோம். ஆனா இந்த அஷ்டாங்க யோகம் செய்வதற்கு மனதை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம். இல்லைன்னா அதுல ஒருமுகப்படுத்த முடியாது. அப்ப அர்ஜுனன் திருப்பி கேட்கிறார், இது ரொம்ப கடினமாக இருக்கு. ஏன்னா மனதை கட்டுப்படுத்துவது வந்து ஒரு காற்றை கூட ஒரு மனதை கட்டுப்படுத்துவது கடினமான ஒன்றாக இருக்கு கலியுகத்தில். அப்போ அதுல இருந்து நம்ம வீழ்ச்சி அடைந்து விட்டோம் அப்படின்னாக்கா அந்த இத்தனை யோக நிலைகளை ரொம்ப கடினமாக பயிற்சி பண்ணவர்களுடைய இலக்கு அல்ல அவங்களுடைய நிலை என்ன அப்படின்றது கேட்க அதுக்கு பகவான் ஆன்சர் பண்ண போறாங்க. கடைசியாக பகவான் திருப்பி கன்க்ளூட் பண்றது என்ன அப்படின்னாக்கா பக்தி யோகமே வந்து மிக உயர்ந்த யோகம் அப்படின்னு சொல்ல போறார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத ஷஷ்டோத்யாயः தியான யோகம். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்லோகங்களை விட்டுட்டு கொஞ்சம் குயிக்கா போயிடலாம் மாதாஜி, புஷ்ப மாதாஜி. அடுத்து ஏன்னா நமக்கு ஓகே மாதாஜி, விளக்கம் சொல்லிடுங்க. எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலாற்றாதவனும் அல்ல. சோ நாம் வந்து நம்ம செயல்களை செய்ய வேண்டும், ஆனால் அதை பற்றின்றி செய்யணும். அப்படிப்பட்டவர்கள் தான் உண்மையான சந்நியாசி, அவர்களே வந்து யோகியும் கூட அப்படின்றத சொல்ற. அது இல்லாம வெறுமனே வாய்ச்சவடாலுக்காக நாமும் வந்து ஒரு பற்றற்று இருக்கோம் யோகி போல அப்படின்னு சொல்றது வந்து வந்து நிலையானது இல்லை அப்படின்னு சொல்றாரு. சோ யோகானா என்ன நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். பக்தனையும் பகவானையும் இணைக்கக்கூடிய எந்த ஒரு பயிற்சியும் வந்து யோகா அப்படின்னு பார்க்கணும். சோ இதுல 8 விதமான நிலைகள் இருக்கு. யமம் வெளிப்புற பண்புகள், அதாவது அந்த அகத்தூய்மை புற தூய்மைன்னு பார்க்கணும் இல்லையா. அந்த புற தூய்மை எப்படிப்பட்ட இடத்தை வந்து என்ன மாதிரியான விஷயங்களை அந்த தூய்மையாக வைத்திருக்கக்கூடியது புற தூய்மை. நியமம் உட்புற பண்புகள் அகத்தூய்மைக்காக. இந்த நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பேராசை, அதுக்கப்புறம் பயம், கோபம், இது மூன்றும் வந்து நம்மளுடைய பெரிய எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு அத்தியாயத்திலும் நம்மளுடைய வாழ்வியலுக்கு தேவையான விஷயங்களை நம்ம எடுக்கிறோம். சோ அந்த கோபப்படுறது, ரொம்ப பேராசையோட இருக்கிறது, பயம், இது மூன்றும் வந்து ஒரு பக்தனுக்கான அடையாளம் அல்ல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இந்த அந்த குரோதம் பொறாமை அதெல்லாம் இருக்காம இருக்கிறது வந்து நியமம் உட்புற பண்புகள் அப்படின்னு பாக்குறோம். சரி, இந்த வெளிப்புற அகத்தூய்மை புறத்தூய்மை பார்த்தாச்சு. அடுத்து வந்து எந்த மாதிரியான இடத்தை சூஸ் பண்ணி அதுல எப்படி நம்முடைய அந்த உட்காரக்கூடிய அந்த விதம், அந்த அந்த ஆசனம், அது வந்து அடுத்த நிலை அதை நம்ம பார்க்கிறோம். அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அமர்ந்தாச்சு. அப்போ அது அந்த அந்த நிலையான அந்த பொசிஷன்ல இருக்கிறோம். அப்ப நம்மளுடைய அந்த மூச்சு பயிற்சி பிராணாயாமம், அப்ப மூச்சு மேல நம்மளுடைய மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறோம். ஒரு ஒரு நிலையா நம்ம வந்து முன்னேறி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்ன்றதை பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த மூச்சுல போக்கஸ் பண்ணும்போது பிரத்யாகாரம், புலன்களை எப்படி அடக்குவது. ஸோ அந்த நம்ம பார்த்திருக்கோம், இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா 9 விதமான நகர இந்த உடல் வந்து ஒரு நகரத்திற்கு சமமாக கருதப்படுகின்றது. அந்த நகரத்திற்கு 9 விதமான வாயிற்கதவுகள் இருக்கு. அது மூலமாக தான் எந்த ஒரு விஷயங்களும் நமக்கு உள்ளார போகுது. அதனாலதான் நம்ம கலங்கப்படுகின்றோம்ன்றத பார்க்கிறோம். சோ பிரத்யாகாரம் அப்படின்னாக்கா அந்த புலன்களை அடக்குதல். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தாரணை. அந்த புலன்களை அடக்குனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கவனத்தை அந்த கான்சியஸ் லெவலை வந்து ஒருமுகப்படுத்துறோம். அதனால மனம் லயித்து நம்ம வந்து தியான நிலையை அப்படியே உள்வாங்கணும். எப்படி வந்து ஒரு காற்று இல்லாத இடத்துல தீபம் அப்படியே அணையாம அசையாம எரிகிறதோ அது போல நம்ம அதுலயே நிலைத்து நிற்கின்றோம். கடைசியாக வந்து சமாதி, அதாவது ஒருமித்தல் அல்லது ஒருங்கிணைப்பு, ஆத்மா பரமாத்மாவோட ஒன்றிணைதல். சோ இது வந்து 8 விதமான யோக பயிற்சி, இதையும் வந்து பகவான் சொல்றார். இப்படி பயிற்சி செய்து வரக்கூடிய யோகியும் பகவானை தான் அடைகின்றார் அப்படின்றத சொல்றார். மனதை வெறுமனே மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன்.
ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய எதிரி அப்படிங்கிறாரு. சோ எப்ப வந்து நம்ம அந்த அந்த நம்ம செகண்ட் சாப்டர்லயே பார்த்தோம், அந்த 5 குதிரைகள் இருக்கும். அதோட அந்த கடிவாளம் தான் வந்து பாத்தீங்கன்னா மனது. அத பிடிச்சிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நுண்ணறிவு அப்படின்னு பார்த்தோம். சோ மனம் போன போக்குல நம்ம விட்டுட்டோம். புலன்கள் எங்க போகுதோ அங்கேயும் மனசும் போகுது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அப்போ நம்ம எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர முடியாது. சோ அந்த மனதை கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா, அதுதான் நமக்கு அந்த மனது தான் நமக்கு ஒரு சிறந்த நண்பன். ஆனால் அது நம்ம கட்டுப்படுத்துச்சு, இல்ல நம்மளால மனதை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னாக்கா, அதுதான் வந்து மிகப்பெரிய விரோதி. நம்ம நம்மளுடைய டே டு டே லைஃப்ல பாக்குறோம். நெறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நமக்கு. சோ பலவிதமான மக்களோட நம்ம வந்து பழக வேண்டிய சூழ்நிலை. அப்ப ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி. அவங்க நமக்கு தெரியுது அது தவறான இது அப்படின்னாலும், சரி சரி போலாமேனாலும் நம்ம நுண்ணறிவு வந்து இல்ல. அப்ப வந்து அத வந்து மனதை கட்டுப்படுத்தி, அந்த தவறான விஷயங்களை தவிர்க்கும்போது, அப்ப மனசு வந்து நமக்கு ஒரு நல்ல நண்பனாக இருக்கின்றது. சோ அந்த தவறான நிலையில், வீழ்ச்சி அடையாத நிலையில் நாம இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ 5000 வருடங்களுக்கு முன்பு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உரைத்த இந்த பகவத்கீதை இப்பொழுதும் நமக்கு வந்து சாத்தியமாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். பக்தன் டிஃபரெண்ட், யோகி டிஃபரெண்ட், ஞானி டிஃபரெண்ட். சோ இங்க யோகியாக இருக்கக்கூடியவங்க, இந்த இந்த அஷ்டாங்க யோகத்தை பயிலக்கூடியவர்கள், நம்மளுடைய உடல், அதனாலதான் அந்த புலன்களை கட்டுப்படுத்துறது, அடுத்து மனம், அடுத்து அந்த ஆத்மா. இதை எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய தொடர்பிலேயே வச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிறார். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். இது என்னுடையது. அந்த மாதிரியான அந்த அந்த உரிமை கொண்டாடக்கூடிய அந்த தன்மையிலிருந்தும், இந்த அதீதமான ஆசையிலிருந்தும் விடுபட்டு இருக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனதை ஒருமுகப்படுத்த முடியும். ஆன்மீகத்தில் முன்னேற முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இங்க ஏன் தனிமையான இடத்தில் தனியே வசித்துன்னு சொல்லப்பட்டிருக்கு? ஏன்னா, இந்த புலன்கள் வந்து ஒரு வாயிற்கதவுகள். சோ நம்ம எப்ப மத்தவங்க கூட வந்து இப்ப அதனாலதான் பக்தர்களோட சங்கம் வந்து மிக மிக அவசியம்னு பார்க்கிறோம். இந்த ஆன்மீகத்துல முன்னேறி செல்வதற்கு. ஏன்னா, நம்மளுடைய அந்த ஆறா வந்து பாத்தீங்கன்னா வீக்கா இருந்தாலும், அட்லீஸ்ட் அவங்க பக்தியில முன்னேறி இருக்கும்போது, அது ஆட்டோமேட்டிக்கா நம்மள வந்து நல்வழியில வந்து கொண்டு செலுத்தும். சோ இங்க வந்து யோகியாகப்பட்டவன் மனச ஒருமைப்படுத்தி பகவானோட ஐக்கியமாகணும்னு நினைக்கும்போது அவங்க தனிமையில் தான் வாழணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த தனிமையில இருக்கிறதுனாலதான் அவங்களால மனசை ஒருமுகப்படுத்த முடியும். இல்ல இப்ப வந்து நம்ம ஒரு ஒரு டெலிவிஷன் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இதெல்லாம் போயிட்டு இருக்கோம்னா அதுல அதை பார்க்கும்போது அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம மைண்ட்ல வந்து பதிவாகி கொண்டே இருக்கும். சோ யோகத்துல முன்னேற வேண்டும் என்றால் இந்த தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை ஒருமுகப்படுத்த முடியும். அதனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் முன்னேறி செல்ல முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அது வந்து யமம். அடுத்து ஆசனா. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா, யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான்தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். சோ இந்த காலகட்டத்துல நமக்கு எங்க வந்து ஒரு தூய்மையான இடம் கிடைக்கின்றது? அது மட்டுமல்லாம மனதை ஒருமுகப்படுத்த முடியுமா நமக்கு? இந்த இந்த கலிகாலத்தில் நம்ம வந்து கலியுகத்திற்குன்னு ஒரு இப்ப எப்படி வந்து ஒரு மலர் எடுத்தோம்னா அதுக்குன்னு ஒரு டிஃப்ரெண்ட் எல்லாமே யூனிக்கான வாசனைகள் இருக்கு. மல்லிகை எடுத்தனா அதுக்கு ஒரு வாசனை, ரோஜா எடுத்தனா அதுக்கு ஒரு வாசனை. அது போல இந்த கலியுகத்திற்குன்னு ஒரு சில தன்மைகள் இருக்கு. சோ அது வந்து பாத்தீங்கன்னா மனதை அலைக்கழிக்க கூடியது. நிறைய சண்டை சச்சரவுகள் நிறைந்தது. யாரையுமே நம்ப முடியாத ஒரு விஷயங்கள், ஏமாற்றும் தன்மை கொண்டவர்கள் வாழக்கூடிய ஒரு யுகம். ஆஹ் ரொம்ப சஞ்சலத்தோட இருக்கும் மனது. அப்படிப்பட்ட ஒரு கலியுகத்தில் இந்த மாதிரியான தனிமையான இடத்திற்கு சென்று நம்மளால ஒரு ஒரு மொபைல் இல்லாம ஒரு 2 நிமிடம் கூட இருக்க முடியல. அது மட்டுமல்லாமல் இப்படி ஆஹ் தூய்மையான இடம், மான் தோல் இதெல்லாம் வந்து கலியுகத்துல பாசிபிளான்னு நம்ம பார்க்கணும். இருந்தாலும் பகவான் இதை நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சோ தர்பை புல்லை பரப்பி அதன் மேல் மான் தோல் போட்டு அதுக்கு மேல வந்து மென்மையான துணியினால் மறைத்து அதன் மேல் நாம் அமர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆசனம் ரொம்ப உயரமாகவும் இருக்கக்கூடாது, தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்து நம்ம வந்து மனதை ஒருமுகப்படுத்தும் போது நம்மளுடைய மனம், புலன்கள்
எல்லா செயல்களையும் வந்து பகவான் மேல வந்து ஒருமுகப்படுத்துகின்றோம். சோ இதயம் வந்து தூய்மை அடைகின்றது. 84 லட்சம் பிறப்புகள் இருக்குன்னு நம்ம பாக்குறோம். அத்தனை பிறப்புகள் இருக்கு. மனிதர்களுக்காகவே 4 லட்சம் பிறப்புகள் இருக்கு. எத்தனையோ பிறப்புகள் எடுத்திருக்கும். ஒரு பிறப்பிலும் நம்மையே அறிந்தும் அறியாமலும் நிறைய கலங்கங்கள் இருக்கு. அது இதயத்துல தங்கி இருக்கிறதுனாலதான் நம்மளால பகவான வந்து முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணன்ற அந்த உண்மையை புரிந்து கொள்ளாத தன்மை இருக்கு. நாம் இந்த யோகங்களை பயிலும் போது அஹ் சிறிது சிறிதாக அந்த இதயம் வந்து தூய்மை அடைந்து பகவானை அடைய முயற்சி செய்ய முடியும் அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். பிரத்யாகார. சோ பிரத்யாகாரனா என்ன? புலன்களை அடக்குதல். சோ இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். சோ இதை நம்ம கண்டினியூஸா பண்ணிட்டே வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த கலங்கங்கள் எல்லாம் விலகி பகவானோட நம்ம கனெக்ட் ஆகுறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அப்ப அங்க கடைசியா கிருஷ்ணலோகத்தை அடைகின்றார்கள். சோ யோகிகளும் பகவானை அடைகின்றார்கள், பக்தர்களும் பகவானை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஆனா அவங்க போய் சேரக்கூடிய அந்த வழிமுறைகள் வந்து மிகவும் கடினமாக இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. நம்மளுடைய வாழ்வில் எல்லாமே வந்து ஒரு சமநிலையில போகணும். எதுவுமே வந்து அதீதமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. அது கேளிக்கையாக இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய ஜட ரீதியான விஷயங்களாக இருக்கட்டும், ஒருவர் மேல் வைக்கின்ற அன்பாக இருக்கட்டும், அது வந்து ஒரு சமநிலையில போகணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நியமா அப்படின்னாக்கா நம்ம என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்? உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சிக்கான மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். எப்ப நம்ம வந்து இதுல வந்து சரிசமமாக நம்ம நினைச்சிட்டு இருக்கோமோ அப்ப இந்த தவறுகளை வந்து நம்ம கலங்கங்கள்ல இருந்து நம்ம விலகிவிட முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தாரணா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். இந்த மாதிரியான யோக பயிற்சிகளை தொடர்ந்து செய்வதன் மூலமாக மனதை ஒழுங்குபடுத்த முடிகின்றது. அதன் மூலமாக நம்ம ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு யோகத்தில் நிலை பெற்றவர்களாக இருக்கின்றோம் அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தியான நிலை. சோ தியான நிலை இப்ப வந்து ஒரு நம்மளுடைய புற தூய்மை ஆயாச்சு, அக தூய்மை ஆயிடுச்சு, கரெக்டான ஒரு இடத்த நம்ம சூஸ் பண்ணியாச்சு, பொசிஷன் மெயின்டைன் பண்ணியாச்சு, நம்மளுடைய மூச்சு பிராணம் அதை பண்றோம், பிரத்யாகாரம், புலன்களை கட்டுப்படுத்தியாச்சு, கவனத்தை ஒருமுகப்படுத்தியாச்சு, தியானம். சோ இந்த தியானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி ஒரு காற்று வீசாத ஒரு இடத்துல அந்த தீபமானது அப்படியே ஒரு நிலையாக எரிகின்றதோ, அசையாமல் அப்படியே நிலையாக எரிகின்றதோ, அது போல நம்மளுடைய மனம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் மேல அப்படியே லயித்து இருக்கும். அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா பகவான் மேல ஸ்திரமாக லயித்து இருக்கும் அப்படின்றத பார்க்கும். டிஸ்டர்ப்ட் இல்லாம, அது வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம இருக்கு. கடைசியான நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சமாதி. சோ அந்த சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகின்றது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். சோ இது எப்படி வந்து இன்ப நிலையா இருக்கும்? அது நமக்கு பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்கார். கண்டிப்பா இன்ப நிலையா தான் இருக்கும். அது மேபி ஒரு உயர்ந்த நிலையா இருக்கும். எப்ப நம்ம ஒரு ஜீவாத்மான்றத அப்படி நம்ம உணர்கின்றோமோ அது வந்து ஒரு பெரிய இன்பத்தை கொடுக்குமாம் அந்த சமாதி நிலை. சோ இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். சோ இந்த புலன்கள் எல்லாமே திவ்யமாக மாறிவிடுகின்றது. ஏன்னா நம்ம பகவான் மீது ஒருமுகப்படுத்தி இருக்கிறதுனால இந்த ஐம்புலன்களும் வந்து திவ்யமா மாறுது. அதனால நமக்கு திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றோம் இந்த சமாதி நிலையில். மேபி இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதே இல்லை. சோ அந்த நிலையில இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே லயித்து இருக்காங்க, நிலையா அதிலே இருக்காங்க. இதை விட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கின்றான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. அந்த ஒரு உயர்ந்த நிலையை அடைந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த ஆசிலேஷனே இருக்காது. ஒரே மாதிரியாக அந்த நிலையில் லயித்திருக்கின்றார்கள். அதுவே வந்து சமாதி என்று அழைக்கப்படுகின்றது. அதனால இந்த பௌதீக கலங்கங்கள்லாம் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தவே படுத்தாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இதுக்கு வந்து ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. ஒரு முனிவர் வந்து
குளத்துல குளிச்சிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு தேள் இருக்கு, அந்த தேளை எடுத்து போட ட்ரை பண்ணுவாரு. அந்த தேள் வந்து கொட்டிட்டே இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து அந்த அந்த உடல் சார்ந்த அந்த இது புலன்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டு இருக்கிறதுனால அந்த வலி எல்லாம் அவங்களுக்கு பெருசா தெரியாது. இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா அனஸ்தீஷியா கொடுக்காமயே வந்து சர்ஜரி எல்லாம் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். இப்ப யூடியூப்ல கூட நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறதுனால ஜட ரீதியாக இருக்கக்கூடிய துன்பங்கள் வந்து அவங்கள கஷ்டப்படுத்தாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் துரோணாச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பின் அடுப்பில் ஒரு பிராமணர். ஆனால் அவரு அந்த பயிற்சிகளை யோக பயிற்சி, ஐ மீன் இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் என்ன சொல்லுவோம் தமிழ்ல, போர்க்கலைகளை போர் பயிற்சிகளை வந்து எல்லாருக்கும் சொல்லித்தரார். சோ கௌரவர்கள் முதற்கொண்ட 100 பேர் கௌரவர்கள் பிளஸ் 5 பாண்டவர்கள். ஆக்சுவலா பாண்டவர்களுமே வந்து கௌரவ கௌரவர்களை சேர்ந்தவர்கள் தான். சோ அந்த 105 பேருக்கும் வந்து சொல்லித் தர்றாரு. ஆனால் அர்ஜுனன் மட்டும்தான் பாத்தீங்கன்னா அவருடைய இலக்குல வந்து ரொம்ப கிளியரா இருந்தாரு. ஸ்திர பிரஜன், அதாவது எதை அடையணுமோ அது மட்டும் அவங்களுடைய மைண்ட்ல இருக்கும். மனசு ரொம்ப அதுலயே ஒருமிச்சிருக்கும். வேற வந்து அலைப்பாயறது கிடையாது. அப்படிப்பட்ட அர்ஜுனன். அது மட்டுமல்ல, அவங்களுக்கு வந்து 12 வருடம் வந்து வனவாசம், 1 வருடம் அஜ்ஞானவாசம் குடுக்குறாங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா, மனக்கட்டுப்பாட்டோட அவங்க வந்து அந்த 13 வருட அ இந்த வனவாசம், அஜ்ஞானவாசம் எல்லாம் முடிச்சுட்டு வராங்க. அப்படி வந்து ரொம்ப ஒழுக்கமாக மனதை கட்டுப்படுத்தி இருந்தவர்கள். வைராகியத்தோட, உறுதியோட இருந்தவங்க. திரௌபதியோட சுயம்வரத்துல பாத்தீங்கன்னா, மேல அந்த மீன் வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். அதோட பிம்பம் வந்து கீழ இருக்க தண்ணீல தெரியும். இத கீழ இருக்கிறத பாத்துட்டே அந்த அந்த மீன வந்து அவங்க அடிக்கணும். சோ இது வந்து டாஸ்க். ஆனா வந்து அத்தன இளவரசர்கள் இருக்கும்போது அர்ஜுனன் வந்து அத செய்தார். அது வந்து மனச ஒருமுகப்படுத்தலன்னா இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அப்படி ஒரு ஸ்ட்ராங்கா, உறுதியாக மனதை ஒருமுகப்படுத்திய அர்ஜுனன், கிருஷ்ணரிடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, "மனம் அமைதியற்றதும், குழப்பம் நிறைந்ததும் கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும், குழப்பம் நிறைந்ததும், அடங்காததும், சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகின்றது. மனதை கட்டுப்படுத்துவது ரொம்ப கஷ்டமா இருக்கே கிருஷ்ணா." யாரு? நம்ம இப்ப பார்த்தோம் அவருடைய பராக்கிரமத்தை அர்ஜுனனோட. அப்படிப்பட்டவரே வந்து நம்ம என்ன சொல்றாரு கிருஷ்ணரிடத்தில் மனதை கட்டுப்படுத்துவது கடினம் அப்படிங்கிறார். ஆஹ் அப்ப நம்ம எல்லாம் எம்மாத்திரம் இல்லையா? நம்ம இருக்கிறதே வந்து ஒரு சஞ்சலமான ஒரு யுகத்துலதான் இருக்கும் நம்ம. சோ இது ரொம்ப கடினம் அப்படின்றத வந்து யார் ஒத்துக்கிறாங்க? அர்ஜுனன் ஒத்துக்கிறார். எதை அப்ப கடினம் சொல்றாரு அவரு? இந்த அஷ்டாங்க யோகம். ஏன் கடினம் சொல்றாரு? மனதை ஒருமுகப்படுத்தி அதுல வந்து ஒவ்வொரு நிலையா நான் முன்னேறுவதனால இது கடினம் அப்படின்னுட்டு அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரிடத்தில் சொல்றார். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், "பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே." இதுல வந்து இந்த உரையாடல் எல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா, அந்த கேள்வியை எப்படி கேட்கணும்ன்றதையும் நம்ம பார்க்கிறோம். ஒரு மென்டரா, ஒரு கவுன்சிலரா எப்படி வந்து ஆன்சர் பண்ணணும்ன்றதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். கிருஷ்ணர் வந்து ஒரு விஷயத்த சொல்றார். உடனே வந்து அர்ஜுனன் வந்து அதற்கு வந்து அகைன்ஸ்டா சொல்றார். கான்ட்ரடிக்டா. அப்போஸ் பண்ணி. இருந்தாலும் அங்க வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாரு? அவர புகழ்ந்து சொல்லி, அவர அக்னாலேட்ஜ் பண்ணிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, "நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா இது இப்படியும் பண்ண முடியும்." இதெல்லாம் வந்து நம்ம வந்து லேர்ன் பண்ண வேண்டிய ஸ்ட்ராட்டஜி. ஒரு நமக்கு ஃபேமிலிலயும் இத நம்ம அப்ளிகபிளா இருக்கலாம். இல்ல நம்ம ப்ரொஃபஷனலயும் வந்து சொல்லலாம். நம்ம ஒரு கருத்த சொல்றோம். அதுக்கு ஒரு அகைன்ஸ்டா சொன்னாங்கன்னா, உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்கு ஒரு ரியாக்ட் பண்ணுவோம். அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும். சோ இங்க கிருஷ்ணர் கிட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்றார்? அவர புகழ்ந்து சொல்லிடுறார் முதல்ல. அதுக்கப்புறம் என்ன சொல்றார்? அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினம். நீ சொல்றத நான் வந்து ஒத்துக்கிறேன். ஆனா, தகுந்த பயிற்சியினாலும், பற்றின்மையாலும் இது சாத்தியமாகும். நீ கரெக்ட்டா நம்ம அத பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா, இந்த மனதை கட்டுப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல், எந்த ஒரு செயலை செய்தாலும் பற்றின்றி நம்ம அந்த செயலை செய்யும்போது அது சாத்தியமாகும் அப்படின்றத கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றாங்க இங்க. சோ மனம் நண்பனா அல்லது எதிரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நம்ம கையில தான் இருக்கு. அத நண்பனாக்குவதும், எதிரியாக்குவதும் நம்ம கையில தான் இருக்கு அப்படின்னு. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் திருப்பி கிருஷ்ணனிடத்தில் கேட்கின்றார். இந்த யோக நிலையில் வெற்றியை தவறக்கூடிய ஒருவருடைய நிலை என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா,
வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாவின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளோட இந்த லைஃப்லயே வந்து நம்ம ஒரு பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கோம், இறந்து போயிடுறோம், அடுத்த பிறவி வருது. நான் தான் அந்த அந்த நான் தான் போன ஜென்மத்துல இவ்வளவு பேங்க் பேலன்ஸ் வச்சிருந்தேன், அது என்னோடதுன்னு நம்ம அடுத்த பிறவில கேட்க முடியாது. ஆனால் பக்தி நம்ம என்ன செய்யறோமோ அந்த ஒரு செயலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அந்த ஸ்பிரிச்சுவல் பேங்க் பேலன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். அதை நம்ம கண் கூட பாக்குறோம். ஒரு 5 வயது குழந்தை முதல் 50 வயது இருக்கக்கூடிய மூதாதையர்கள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் லெவல்ல வந்து நம்ம பக்தியை பாக்குறோம். 5 வயசுல இந்த குழந்தைக்கு எப்படி இவ்வளவு பக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பூர்வ ஜென்ம பலன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிக்கும் நமக்கு வந்து பலன் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து உணர வேண்டும். சோ இங்க வந்து அர்ஜுனன் கேட்க அதற்கு கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நம்ம 8 நிலைகளை பார்த்தோம். எந்த நிலையில இருந்து நாம வீழ்ச்சி அடைகின்றோமோ அந்த நிலைக்கு ஏற்றாற் போல நம்ம பார்த்தோம். 14 லோகங்களுக்கு, பூமி தான் மத்தியில இருக்கு, அதற்கு மேல 6 லோகங்கள் இருக்கு, கீழே 7 லோகங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்திருக்கோம். சோ எந்த பயிற்சியில நம்ம வீழ்ச்சி அடைந்தோமோ அதற்கு உண்டான பலன்களை அந்த லோகங்களுக்கு சென்று அனுபவித்த பிறகு மீண்டும் இதே பூமியில வந்து பிறக்கிறாங்க. ஆனா எப்படிப்பட்ட குடும்பத்துல பிறக்கிறாங்க? நல்லவர்கள் வாழக்கூடிய அந்த குடும்பத்தில் பிறக்கின்றார்கள், அல்லது பெரும் செல்வந்தர்களின் குடும்பத்தில் பிறக்கின்றார்கள். ஏன் இந்த செல்வந்தன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, அட்லீஸ்ட் அந்த உடல் ரீதியான அந்த கஷ்டங்கள் இருக்காது. அதனால அவங்க வந்து இந்த உடல் தளம் சார்ந்த கஷ்டங்கள் இருக்கிறதுனால பகவானை பத்தி அவங்க பயிற்சி செய்ய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஆன்மீகத்துல அவங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் தோல்வி அடைந்தவர்கள் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குடும்பத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். நீண்ட கால பயிற்சிக்கு அப்புறம் அவங்க வந்து வீழ்ச்சி அடைந்தார்கள் அப்படின்னாக்கா ஒரு உயர்ந்த ஆன்மீகிகளோட குடும்பத்துல அவங்க பிறக்கிறாங்க அப்படின்றத சொல்றார். ஆனால் இது மிகவும் அரிதானதாகும் அப்படின்றத பகவான் கிருஷ்ணர் சொல்றார். சோ மேலும் கடைசி அவர் வந்து கன்க்ளூட் பண்றது அப்படின்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா அஷ்டாங்க யோகம், இந்த மாதிரியான எல்லா யோகிகளுக்கு மத்தியிலும் அவங்களுக்கு நடுவுல கூட எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் யாரு பகவான் மேல அதீதமான நம்பிக்கையோடு இருக்காங்களோ, எப்போதும் எண்ணில் வைத்து எப்பவும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நினைத்து தன்னுள் எண்ணி நான் வந்து பகவானுடைய ரூபம், அவருடைய ஒரு அணு ஆத்மா, அவரே வந்து விபு ஆத்மா, அந்த அந்த ஞானத்தை யார் வச்சிருக்காங்களோ, எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ, யார் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அன்பான தொண்டுகளை செய்கின்றார்களோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவன். அவர்தான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட மிகவும் நெருங்கியவர்கள், எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். சோ இந்த இந்த மாதிரியான பற்பல யோகங்கள் இருந்தாலும் பக்தி யோகத்தில் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவனே வந்து மிகவும் சிறந்தவன் அப்படின்றத வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்லியிருக்கார். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே தியான யோகோ நாம ஷஷ்போத்யாயः. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா 6வது சாப்டர்ல? மாதாஜி பிரபுஜி லைன்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா இருக்கிறேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஏதாவது ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? அடுத்த அத்தியாயம் போயிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. அட்டெண்டன்ஸ் போட்டுங்க மாதாஜி. அட்டெண்டன்ஸ் லிங்க் வச்சிருக்கீங்களா மாதாஜி? போட்டீங்களா குரூப்ல? இல்ல நான் போடவா? நீங்க போட்டுருங்க மாதாஜி. ஒரு நிமிஷம். இன்னைக்கு மட்டும் போட்டா போதும் மாதாஜி. இல்ல நீங்க இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறீங்களா மாதாஜி இன்னைக்கு வந்தவங்களோடது? அது போல நேற்றுக்கு வந்தவங்களோடதையும் அட்டெண்டன்ஸ் எனக்கு கொடுத்துருங்க, நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். நேத்து 2 பேர் தான் மாதாஜி இருந்தாங்க. அப்படிங்களா? பொன்னுசாமி பிரபு. ஓகே. பொன்னுசாமி பிரபுஜியும் இவங்க மாலத்தி மாதாஜி. ஓகே.
ஓகே மாதாஜி. இன்னைக்கு ஒருத்தவங்க கொஞ்சம் எதுக்கும் ஸ்கிரீன்ஷாட் கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா? ஓகே ஓகே மாதாஜி, எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, எனக்கு அது மட்டும் அனுப்பிச்சு விட்டுருங்க, நான் அட்டெண்டன்ஸ் அப்டேட் பண்ணி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி, தெரியுது. ஓகே, அட்டெண்டன்ஸ் போட்டிருக்கேன் மாதாஜி. பிரபுஜி தயவு செஞ்சு எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ நெக்ஸ்ட் நம்ம இப்போ வந்து பாத்தீங்கன்னா 7வது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். இந்த அத்தியாயத்தோட பெயர் ஞான விஞ்ஞான யோகம், அதாவது முழுமையான அறிவு. ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது ஞானமாகவும், பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது விஞ்ஞானமாகவும் கருதப்படுகின்றது. சோ இந்த ஞான விஞ்ஞான யோகத்தை பத்தி இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போகின்றோம். ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, பகவான் கிருஷ்ணரின் ஆற்றல் பற்றிய அறிவு, அவரிடத்தில் சரணடைதல், தேவ தேவியர்களோட வழிபாடு, இத பத்தி நம்ம இங்க பார்க்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. अध शब्दमोऽध्यायः ஞான விஞ்ஞான யோக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி முதல் ஸ்லோகம் வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரிஞ்சுன்னா வாசிங்களேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யா சக்தமனா பார்த்த யோகம் யுக்ஞன்மதாஸ்ரயः அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாஸ்யசி தச்ருணு. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருதாவின் மகனே, என்னுடன் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா, முதல் லாஸ்ட் சாப்டர் பாத்தீங்கன்னா எப்போதும் அவர் மீது ஒரு உன்னதமான நம்பிக்கையோட, திடமான உறுதியான நம்பிக்கையோட, எப்போதும் அவருக்கு தொண்டு செய்து இருக்கக்கூடியவன் மிக உயர்ந்தவன், அவன் எனக்கு மிகவும் நெருங்கியவன் அப்படின்றத சொன்னார். அப்படி செய்வதன் மூலமாக எப்படி பகவானை வந்து தெரிந்து கொள்வது அப்படின்றத பத்தி இப்ப நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க இந்த அத்தியாயத்துல. சோ 2வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஞானம் தேகம் ச விஜ்ஞானம் இதம் வஷ்யாம்யசே சதக யஜ்ஞாத்வா நேக பூயோன்யத் வியாஸ்தவ்யம் அவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். ஞான விஞ்ஞான யோகம், இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை ஏதும் இருக்காது. இதை தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறமா வேற எதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. அதனாலதான் இந்த சாப்டரோட பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயம் முழுமையான அறிவு அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. 3வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு கஸ்சித் யததி சித்தயே யததாமபிசித்தானாம் கஸ்ஸின் மாம் வேதி தத்வதக. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவமடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவமடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகின்றான். எத்தனையோ ட்ரில்லியன்ஸ் கணக்குல மக்கள் இருக்காங்க. ஆனா அதுல ஒரு சிலர் மட்டும்தான் பக்குவம் அடையணும், அதாவது மேல முன்னேறி செல்லணும், ஆன்மீகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுலயும் ஒரு சிலரால மட்டும்தான் ஸ்திரமாக உறுதியாக இருந்து பகவானை வந்து உண்மையாக உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்கின்றார்கள் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணன் இங்க சொல்றார். 4வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். பூமிர் ஆபோ அனலோ வாயுः கம்மனோ புத்திரேவ ச அகங்கார இதி யம்மே பின்னா பிரகிருதிரஷ்டதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல் என்று 2 பகுதிகளாக இருக்கு. அந்த ஸ்தூல உடல் நமக்கு பார்க்கக்கூடிய ஒன்று, அது வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. சூக்ஷ்ம உடல் கண்ணுக்கு தெரியாத ஒன்று. இந்த ஆத்மாவை இந்த 3 விதமான லேயர்கள் வந்து கவர் பண்ணிருக்கு, மனம், புத்தி, பொய், அகங்காரம் அப்படின்னு. சோ இங்க பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகள் ஆகும். என்கிட்ட இருந்து பிரிந்த அந்த ஜட சக்திகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த இதுல லெவல்ல படிக்கும்போது நம்ம பாக்குறோம், பகவானிடத்தில் 3 விதமான சக்தி இருக்கு. அந்தரங்க சக்தி, தடஸ்த சக்தி, பகிரங்க சக்தி.
சோ பகிரங்க சக்தி வந்து பாத்தீங்கன்னா வெளிப்புற சக்தி, புறசக்தி. சோ அது வந்து இந்த பிரபஞ்சம் முழுவதையும் உருவாக்குவதற்கு தேவைப்படுகின்றது. அந்தரங்க சக்தி வந்து ஆன்மீகமயமானது. இந்த புறசக்தி வந்து பாத்தீங்கன்னா ஜட ரீதியானது. சோ அது வந்து கொஞ்சம் தாழ்ந்த சக்தி. நம்ம வரப்போற அத்தியாயங்கள்ல படிக்க போறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றார், அந்த பஞ்சபூதங்களும் இந்த சூக்ஷ்மமான உடலை கவர் பண்ணிருக்கக்கூடிய மனம், புத்தி, பொய், அகங்காரம் அனைத்துமே வந்து பகவானுடைய சக்தி. ஆனா அது என்ன சக்தி? ஜட சக்தின்னு பாக்குறோம். ஆன்மீகமான ஒரு சக்தி, அந்தரங்க சக்தி அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். 5வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अपरेयं विदस्व अन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतं महाबाहो ययेतं धार्यते जगत्. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. நம்ம பார்த்தோம் ஜட சக்தி, அதாவது அந்த பகிரங்க சக்தி தாழ்ந்த சக்தி. ஏன்னா ஜட ரீதியான விஷயங்கள் இருக்கு. ஆனா இதையும் தாண்டி ஒரு உயர்ந்த ஒரு சக்தி இருக்கு, அது ஆன்மீகமயமானது அப்படின்றத சொல்றார் பகவான். சோ இந்த தாழ்ந்த ஜட இயற்கனை தனது சுயநலனிற்காக உபயோகக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியது. அந்த அந்த ஆன்மீகமானது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட சக்தியை உள்ளடக்கிய ஒன்று. அது எதுல இருக்கு? எல்லா மக்களையும் உள்ளடக்கிய ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். நம்ம நிறைய தடவை கிளாஸ்ல பார்த்திருக்கோம். ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் அத்தியாயத்தில், முதல் காண்டத்தில், 3வது அத்தியாயத்தில் 2வது ஸ்லோகத்தில் பிரபுபாதருடைய அந்த பொருளுரையில சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கு நிறைய அவதாரங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுல வந்து புருஷ அவதாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல 3 விதமான அம்சங்கள் இருக்கு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 3 விதமாக வியாபித்திருக்கின்றார் அப்படின்னு பாக்குறோம். முதல்ல பாக்குறது இங்க வந்து பாத்தீங்கன்னா, அவர் மட்டுமே இருப்பார். 4 கை ரூபத்தில், படுத்த ரூபத்தில் இருக்கிறார் பாக்குறோம். சைன ரூபத்தில். ஆஹ் அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அதே சங்கு, சக்கரம், கதா, தாமரை இருக்கு. அவருடைய ஒரு ஒரு ரோமங்களிலிருந்தும் பிரபஞ்சங்கள் வந்து உருவாக்கப்படுகின்றது அப்படின்னு பாக்குறோம். சோ இவரை வந்து பாத்தீங்கன்னா காரணதகசாயி விஷ்ணு அல்லது மகாவிஷ்ணுன்னு பாக்குறோம். சோ கிருஷ்ணரிடத்திலிருந்து முதல் அம்சமாக வருகின்றார் காரணதகசாயி விஷ்ணு அல்லது மகாவிஷ்ணு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் கர்ப்போதகசாயி விஷ்ணு அப்படின்னு பாக்குறோம். சோ இவர் வந்து ஆதிசேஷன் மேல சயனத்துல இருக்கின்றார். லக்ஷ்மி தேவி வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பாத சேவனம் செய்து கொண்டிருக்கின்றார். இவரும் அந்த நாராயண ரூபத்தில் 4 கை ரூபத்துல இருக்காருன்னு நம்ம பார்க்கணும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இவருடைய இந்த ரூபம் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதகசாயி விஷ்ணு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்த ரூபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷிரோதகசாயி விஷ்ணு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் நின்ற கோலத்தில் இருக்கின்றார். சேம் அதே நாராயண ரூபம். அவரிடத்துல அதே கதை, சங்கு, சக்கரம், தாமரை இருக்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இவர் பரமாத்மாவாக ஒவ்வொருத்தருடைய இதயத்திலையும் நம்ம அடுத்ததுல பார்க்க போறோம். அசையும் அசையாதவற்றில் நான் வியாபித்திருக்கின்றேன்றது பகவான் சொல்றார். சோ முதலாவதாக மகத்தத்துவத்தில் மொத்தமான பௌதீக மூலப்பொருட்களை படைப்பவரான காரணதகசாயி விஷ்ணு ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட இருந்துதான் வருகின்றது. அவருடைய கிருஷ்ணருடைய அந்த சக்தி. அவரிடத்துல பிரிந்த சக்தி தான் வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு. சோ இங்க வந்து பாக்கணும்னா மகாவிஷ்ணுவோட அந்த ரோமத்துல இருந்து வரக்கூடிய எண்ணற்ற பிரபஞ்சங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அது ஒன்னொன்னுத்துக்குள்ளரையும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கர்ப்போதகசாயி விஷ்ணுவாக பகவான் நுழைகின்றார். அடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா உயிருள்ள உயிரற்ற எல்லா ஜட பொருட்கள் ஒவ்வொருத்திலையும் பரமாத்மாவாக சிரோதகசாயி விஷ்ணு இருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ பகவானுடைய இந்த அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா புருஷ அவதாரம் என்று அழைக்கப்படுகிறது. நமக்கு தெரிஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் தசாவதாரம் தான் நமக்கு தெரியும் இல்லையா? ஆனா இங்க வந்து எனக்கு சொல்றேன், எனக்கு தெரிஞ்சது இதுக்கு நம்ம இந்த இஸ்கான் இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி. ஆனா பகவானுடைய அவதாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி கடல் அலைகளை நாம் கணக்கிலிட முடியாததோ அது போல அவருக்கு எண்ணற்ற அவதாரங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். புருஷ அவதாரம், குண அவதாரம், லீலா அவதாரம், யுக அவதாரம், அந்த மாதிரி நிறைய அவதாரங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 6வது ஸ்லோகம் 7வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். हरे कृष्ण माताजी. एतत् योनिनि भूतानि सर्वाण्युदपदारय अहं कृष्णस्य जगत् प्रभवो प्रलयस्तथा मत्तः परतरं नान्यत् किञ्चित् अस्ति धनञ्जय मयि सर्वमिदं प्रोतं सूत्रे मणिगणा इव. हरे कृष्ण माताजी. தேங்க்யூ மாதாஜி.
இத இப்ப நம்ம எதற்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்? ஏன்னா இந்த அத்தியாயத்தோட பெயர் முழுமையான அறிவு. நமக்கு அந்த ஞானத்தை பகவான் வழங்குகின்றார். நம்ம பார்த்திருக்கோம் 18 அத்தியாயங்கள், பகவானுடைய 18 அத்தியாயங்கள்ல முதல் 6 அத்தியாயம் பகவானுடைய ஆஹ் உம் கர்ம யோகத்தை நமக்கு கொடுக்குது. நடுவுல இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பக்தி யோகத்தை கொடுக்குது. கடைசியா இருக்கிறது அந்த ஞான யோகத்தை கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த 7வது அத்தியாயம் வந்து பக்தி யோகம். பக்தி யோகத்தை வலியுறுத்தக்கூடிய அந்த 6 அத்தியாயங்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த 6 அத்தியாயங்கள். அதுல இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் இது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முழுமையான அறிவுன்னு பாக்குறோம். சோ இத பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இத வேற எதுவும் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்றத பகவான் முதலே சொல்லிட்டார். சோ படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. என்ன அந்த 2 இயற்கை? உயர்ந்த ஆன்மீக சக்தி, தாழ்ந்த ஜடசக்தி. அந்த 2த்துலதான் வந்து எல்லாமே வந்து இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. சோ எப்போ பிரளய காலம் வருகின்றதோ அந்த ஊழி காலத்தில் எல்லாமே பகவானுடைய அந்த நாவி கமலத்தின் மூலமாக பகவானிடத்தில் ஒடுங்குகின்றது. திருப்பி அங்க இருந்தே வந்து பிரபஞ்சம் தோற்றுவிக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எப்படி வந்து சிலந்தி வந்து பாத்தீங்கன்னா அதே வலை பின்னும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதே வந்து அதை அழித்து விடும். சோ அது போல இந்த உயர்ந்த தாழ்ந்த ஆன்மீக ஜட சக்தி அனைத்திற்கும் மூலம் வந்து பகவான் அப்படின்றத அவரே சொல்றார். செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை. இதுதான் உண்மை நிதர்சனம். இதை விட வேற உயர்ந்த உண்மை எதுவும் கிடையாது. ஒரு மாலை இருக்கு அப்படின்னாக்கா அதுல முத்துக்கள் எப்படி கோர்க்கப்பட்டிருக்கோ சோ அது அனைத்தும் வந்து இவரை சுற்றித்தான் எல்லாமே நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளதை போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படின்றத பகவானே சொல்றார். 8வது ஹரே கிருஷ்ணா. रसोऽहम् अप्सु कौन्तेय प्रपास्मि शशि सूर्ययोग प्रणव सर्ववेदेषु सप्तके पौरुषं नृषु. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும். தண்ணில இருக்கக்கூடிய சுவை, அது ஸ்பெஷலா நம்ம ஃபாஸ்டிங் இருந்துட்டு இந்த தண்ணியை குடிச்சீங்கன்னா அது ஒரு சுவை இருக்கும் இல்லையா? அந்த சுவை வந்து பகவான். சூரிய சந்திரர்களின் ஒளியாகவும், காலையில இருக்கிறோட ஒளியோட தன்மை வேற, இரவில் இருக்கக்கூடிய அந்த சந்திரனோட ஒளியோட தன்மை வேற. சோ வேத மந்திரங்களின் பிரணவ ஒளி, அந்த முதன்மையான அந்த ஒளி ஓம் என்றும் அந்த பிரணவ ஒளியாகவும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே இருக்கின்றார். ஆகாயத்தில் அந்த வெற்றிடத்துல வந்து பாத்தீங்கன்னா சப்தம் இருக்கும். சோ அந்த சப்தமாகவும் மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த திறமையாகவும் பகவான் தான் இருக்கின்றார் அப்படின்னு சொல்றார். சோ இந்த ஞானத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக நாம் வந்து முழுமையான அறிவை பெறுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அல்டிமேட்டா 8வது ஸ்லோகத்துல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் இதை சொல்றாங்க. சோ இந்த மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமை, பூமியில இருக்கக்கூடிய அந்த மனம், மழை பெய்யும் போது அந்த வாசம் வருகின்றது இல்லையா? தீ அப்படின்னு எடுத்தோம்னா தீனா என்ன இருக்கும்? அதுல ஒண்ணு வெளிச்சம் இருக்கும், வெப்பம் இருக்கும். அது இரண்டும் பகவான். சோ உயிரினங்கள் நம்ம எப்படி சொல்றோம்? ஏன்னா அது வாழுது, வாழ்க்கை. அது உயிரினம்னு சொல்றது வந்து அது நடமாடுது, உயிரோட இருக்கு. அந்த உயிர் சக்தி பகவான் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சன்னியாசிகள் நம்ம எதற்காக சொல்றோம்? ஏன்னா அவங்க தவங்களை மேற்கொள்கின்றார்கள். அந்த தவம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதாவது எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அதோட மோஸ்ட் சிக்னிபிகன்ட், அதோட ஹையஸ்ட் குவாலிட்டி என்னவா இருக்கோ அந்த இந்த ப்ரொபென்சிட்டி ஆர் ப்ராப்பர்ட்டி நம்ம சொல்றோம்ல, அது வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றது அவரே சொல்றார். சோ அனைத்து இருப்புகளுக்கும் எதெல்லாம் இருக்கோ அதோடைய அந்த மூலம், அந்த அந்த விதை வந்து பாத்தீங்கன்னா விதை கொடுக்கும் தந்தை நானே அப்படின்றத சொல்றார். புத்திசாலி நம்ம ஏன் சொல்றோம்? ஏன்னா அவங்க அவங்களுடைய அந்த சாதுரியமான அந்த புத்தி, கரெக்டான டைம்ல கரெக்டான டிசிஷன் எடுக்கிறாங்க இல்லையா? அந்த நிலை வந்து அந்த நுண்ணறிவு வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். சக்தி வாய்ந்த மனிதர்களோட வலிமை, அந்த பலம்னு சொல்றோம் இல்லையா? சோ ஒவ்வொருத்தவங்க கிட்டயும் இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கருணை இல்லாம ஒரு அணுவும் அசையாது அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பலம் மட்டுமல்ல, நமக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்களுடைய அந்த திறமை இல்ல, அந்த சேம் லெவல் ஆஃப் பவர்ல இல்ல அப்படின்னாக்க நம்ம அவங்க கூட சண்டை போட மாட்டோம், மன்னித்து விட்டு விடுவோம் இல்லையா? அந்த ஒரு அந்த ஒரு தன்மையும் கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த அன்பு, அதுவும் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத அவரே சொல்றாரு இங்க. 12வது 13வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी.
ஏ சைவ கொடியா இருக்கு நான் வாசிக்கிறேன் மாதாஜி, நோ ப்ராப்ளம். நான் ஏ வாசிக்கிறேன் சைவ வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ப்ளீஸ் வாசிங்க. நீங்க இல்லைன்னா மாதாஜி வாசிக்கிறாங்க. நீங்க யாராவது வாசிச்சீங்கன்னா அவங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏ சைவ சாத்விகா பாவா ராஜசாஸ்தாமசாசயே மத்த ஏ வேதிதான் வித்தி நத்வ அகம் தேசு தேமயி त्रिविध गुणमयैर् भावैर्येऽपि सर्वं इदं जगत् मोहितं नाभिजानाति मां येभ्य परम अव्ययम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி யாரு வாசிக்கிறேன்னு சொன்னீங்க இப்ப? மாதாஜி வாசிக்கும் போது நான் சொன்னேன் கொடியா இருக்கு வாசிக்க. இல்ல, அதுக்கப்புறம் வேற யாரோ நாளைக்கு வாசிக்கிறேன். அவங்க வாசிப்பாங்க மாதாஜி. அதுதான் யார் சொன்னாங்க? யாராவது வாசிக்கணும் வாசிங்கம்மா, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யாரு சொன்னீங்க? ஸ்ரீலட்சுமி மாதாஜியா? வாசிக்கிறேன்னு சொன்னது யாரு? தெரியல மாதாஜி. எனக்கு தோணுச்சு யாரோ நான் வாசிக்கிறேன்னு சொன்ன மாதிரி தோணுச்சு. ஓகே, ஹரே கிருஷ்ணன். யாருமே வாசிக்கலாம் மாதாஜி, யாராவது வாசிக்கணும்னா வாசிங்க. அதுதான் அவங்க யாரும் பண்ணாதனால மாதாஜி பாவம். அவங்க காலையில பாவம் இல்ல மாதாஜி, அது டைமும் வந்து நமக்கு ஷார்ட்டா இருக்கு. ஆமா, யாராவது வாசிக்கணும்னா வாசிங்கப்பா. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் நான் வாசிக்கட்டா? ஓகே. மாலதி மாதாஜி யாரு சொல்றீங்க? சாந்தி மாதாஜி. எஸ் மாதாஜி, எஸ். அடுத்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சத்துவம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கும். இது நம்ம பார்த்திருக்கோம். நம்மளுடைய அந்த உயிர் வழிக்கு வந்து 3 விதமான தன்மை இருக்கு. 3 விதமான குணங்கள்ல நம்ம வந்து மாட்டிட்டு இருக்கோம். என்னது? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சத்துவகுணம் சாந்த நிலையில இருக்கு. நம்ம இன்னும் டீட்டெயிலா படிப்போம். சாந்த நிலையில ஆன்மீகத்துல உயர்வதற்கு ஒரு உகந்த ஒரு குணம் எது அப்படின்னாக்கா சத்துவகுணம். ரஜோகுணம் வந்து தீவிரமான குணம். எந்த ஒரு செயலையும் வந்து உடனே அதை முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், ரொம்ப பௌதீகமான ஒரு நிலையில இருப்பாங்க. தமோகுணம் என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மயக்கம், சோம்பல், ஏக்கம், அவர்களுக்குன்னு ஒரு ஒரு கட்டுப்பாடு, இதெல்லாம் வந்து தமோகுணத்துல இருக்கவங்களுக்கு உண்டானது. சோ இந்த மாதிரியான இந்த 3 குணங்கள்ல நாம பீடிக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் பகவான் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், சுத்த சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர். அவருடைய பக்தர்களும் அந்த சுத்த சத்துவ குணத்தில் இருக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவானா கிட்ட இருந்துதான் இந்த சக்தி வந்திருக்குன்னாலும் அவர் வந்து சுதந்திரமானவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். நாம தான் மாயையால பீடிக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனா பகவான் வந்து மாயையவே வந்து பாத்தீங்கன்னா அவர் கட்டுக்குள் வைத்திருக்கின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ நம்ம இந்த 3 குணத்துல மங்கி இருக்கிறதுனால இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய பகவானை, அந்த அழிவற்ற நிலையை அறிந்து கொள்ள முடியல அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாந்தி மாதாஜி. சாந்தி மாதாஜி வாசிக்கிறேன். दैवी ह्येषा गुणमयी मम माया दुरत्यया. वासिंग माताजी. दैवी ह्येषा गुणमयी मम माया दुरत्यया मां एव ये प्रपद्यन्ते मायां एतां तरन्ति ते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க பாத்தீங்கன்னா தெரியும், கருட பகவான் கிட்ட மேல வந்து நம்ம பகவான் கிருஷ்ண வந்துட்டு இருக்க. இந்த பௌதிகமான இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்புன்ற அந்த சக்கரத்துல வந்து நம்ம மாட்டிட்டு இருக்கோம். அது வந்து பெரிய மகா சமுத்திரம். ஆனா இதுல இருந்தும் நம்மளால வெளியில வர முடியும். அதுதான் பகவானும் விரும்புகின்றார். எப்ப நாம் அவரிடத்தில் சரணடைகின்றோமோ அப்ப வந்து நம்மள இந்த பௌதீக சக்கரத்துல இருந்து விடுவிக்கின்றார். எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்காக நம்ம அந்த துன்பங்களே இல்லை அப்படின்னு இல்லை. எப்படி வந்து ஒரு பசுவோட கன்றுக்குட்டியோட அந்த கால் பட்டதுன்னா அந்த ஈர மண்ல ஒரு குட்டியோண்டு குழம்பு இருக்கும். அதுல எவ்வளவு தண்ணி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் நம்ம கஷ்டம். சோ நம்ம சீக்கிரமா அதை வந்து கடந்து போய்விட முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. அது எப்படி தெய்வீக சக்தி? அவரே தான் சொல்லியிருக்கார், இந்த பிரபஞ்சம் முழுவதும் வந்து என்னுடைய அந்த தாழ்ந்த சக்தியின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு.
அந்த முக்குணங்களும் அவர்கிட்ட இருந்துதான் வந்திருக்கு, மாயாவால தான் வந்திருக்கு, அதுவும் அவர் தான் சொல்லியிருக்காரு. சோ கிருஷ்ணரை நம்மளால வெல்ல முடியுமா? அது மிகவும் கடினம். சோ தெய்வீக சக்தியை வெல்லுவதற்கு முடியாது, அரியது. ஆனால் என்னில் சரணடைந்தோர், என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். எப்ப நாம வந்து பகவானிடத்தில் சரணடைகின்றோமோ அப்ப நம்மளுடைய அந்த கலங்கங்களை வந்து ஆஹ் நமக்கு வந்து விளக்குகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம அத இந்த சம்சார சாகரத்தை எளிதில் கடக்க முடியும் எப்பொழுது பகவானிடத்தில் நாம் சரணடைகின்றோமோ அப்பொழுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 15வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சாந்தி மாதாஜி வாசிக்கிறீங்களா? न मां दुष्कृतिनो मूढा प्रपद्यन्ते नराधमाः मायया बहृतज्ञाना आसुरं भावम् आश्रिताः. மாதாஜி தேங்க்யூ மாதாஜி. சோ இப்ப வந்து சரணடைறத பத்தி சொல்லிட்டாரு இல்லையா? அடுத்து என்ன சொல்ல போறாரு அப்படின்னாக்கா, யாரெல்லாம் அவரிடத்தில் சரணடைவார்கள், யாரெல்லாம் அவரிடத்தில் சரணடைய மாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சற்றும் அறிவற்ற மூடர்கள், ஞானமே இல்லாத அந்த மூடர்கள், மனிதர்கள்லயே கடைநிலையில் இருக்கக்கூடியவர்கள். நமக்கு 4 பிரின்சிபிள்ஸ், ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் வந்து நம்மளுடைய இஸ்கான்ல சொல்லியிருக்காங்க. என்னன்னது? புலால் உண்பதை தவிர்த்தல், ஏன்னாக்கா கருணை நம்மளை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மது அருந்தக்கூடாது. அதுக்கப்புறம் தகாத பாலுறவு இருத்தல் கூடாது. அதுக்கப்புறம் வந்து சூது இருத்தல் கூடாது அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஆனா இதெல்லாம் ஃபாலோ பண்றவங்க அவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா மனுஷங்கள்லயே வந்து கடைசி நிலையில இருக்கக்கூடியவர்கள். மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள். சோ பகவானே இல்ல, இல்ல நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஆஹ் அசுரர்களின் நாத்திகத்தன்மை. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துஷ்டர்கள் எனப்படுகின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் பகவானிடத்தில் ஒருபோதும் சரணடைய மாட்டாங்க. எல்லா அசுரர்களையும் நீங்க எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஹிரண்யகசிபு நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அண்ட சராசரமும் வந்து பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சான். சோ இப்ப நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த கேட்டாதானே நம்ம வந்து அது இப்படி இருக்கும் நம்ம வந்து இது பண்ண முடியும். பிரகலாத் மகராஜ் பிறக்கிற சமயத்துல எல்லா லோகங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபுன்னு தான் சொல்லிட்டு இருக்கு. ஆனா அவர் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நாராயணன் சொல்லிட்டு வர்றாரு, வாசுதேவா அப்படின்ட்டு. சோ ஆஹ் அது எப்படி சாத்தியமாச்சுன்னா அவருடைய ஆன்மீக குரு நாரத முனிவர் அவருடைய கருவுல இருக்கும் போதே தாய்க்கு வந்து அந்த உபதேசம் பண்றார், பகவானை பத்தின ஞானத்தை கொடுக்கிறார். சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா அசுரர்கள் நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்க, மாயையால கவரப்பட்ட கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க, மனுஷங்க கடைசி நிலையில இருக்கக்கூடியவர்கள், எல்லா பாவங்களையும் செய்பவர்கள், அறிவற்ற மூடர்கள், முட்டாள்கள், இவங்க எல்லாம் வந்து துஷ்டர்களாகவும் அவங்க வந்து பகவானிடத்தில் சரணடைய மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 16வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. चतुर्विधा भजन्ते मां जना सुकृतिनो अर्जुन आर्दो जिज्ञासुर अर्थार्थी ज्ञानी च भरतर्षभ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். இப்ப சரணடையாதவங்களை சொல்லிட்டாங்க, சரணடையக்கூடியவர்கள் யாரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். யாரு? செல்வத்தை விரும்புவோர். ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு, ஏதாவது பண்ணுப்பா, நமக்கு வேற யாரும் இல்ல, அவர்கிட்டதான் கேட்க முடியும். சோ இந்த செல்வத்தை விரும்பக்கூடியவர்கள் பகவானை சரணடைகின்றார்கள். கேள்வி ஞானத்தை உடையவர்கள், ஆஹ் ஆஹ் இந்த எக்ஸிஸ்டன்ஸ் இது எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், இது உண்மையா, கடவுள் இருக்காரா இல்லையா, அந்த அந்த தேடுதல் இருக்கக்கூடியவங்க கேள்வி ஞானத்தை உடையவர்கள். துயருற்றோர், கஷ்டத்துல இருக்கவங்க, நீ உன்னை தவிர்த்து எங்களுக்கு வேற யாரு ஆஹ் சரணாகதி அப்படின்னு கஷ்டத்துல இருக்கக்கூடியவங்க பகவான். நம்ம வந்து சந்தோஷமான இருக்கிற சமயத்துல கடவுளை மறந்துடுவோம், ஆனா கஷ்டப்படும் போது எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு நம்ம பகவான கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடும். சோ அந்த துயரத்துல இருக்கக்கூடியவங்க, செல்வம் வேண்டும் என்று விரும்புபவர்கள், கேள்வி ஞானத்தை உடையவர்கள், பூரணத்தின் அறிவை தேடுவோர், ஞானிகள், இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவானிடத்தில் சரணடையக்கூடியவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இந்த கதையை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். கஜேந்திர மோக்ஷம், திரௌபதியோட வஸ்திராபரணம், சுகதேவ கோஸ்வாமியோட அந்த ஜனனம், சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த ஞானம், துருவ மகாராஜரும் நாரத ரிஷி கொடுத்த ஞானத்தின் மூலமாக ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அந்த மந்திரத்தை ஜபித்து பகவானுடைய தரிசனம் பெற்றார் அப்படின்றத பார்க்கலாம். ராமர் மற்றும் ஹனுமன், சூத பௌராணிகர் நைமிஷாரண்யத்துல வந்து கேள்விகளை கேட்க சூத்த கோஸ்வாமி வந்து ஞானத்தை கொடுக்கிறார். இது எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் சரணாகதி.
எப்படி வந்து பகவானிடத்துல சரணடைவதன் மூலமாக உங்களை தவிர்த்து எனக்கு வேற யாருமே இல்லைன்னு கஜேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ஆதி மூலமே அப்படின்னு வந்து கூப்பிட்டதுனால அந்த உயிர் வந்து பிரிய போகின்றது, அவருக்கு அந்த ஞானம் கிடைக்குது, என்னோட இது போகுது அப்படின்னு தெரியும் போது கடைசி நேரத்துல வந்து பகவான் ஞாபகம் வருகின்றார். அதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆதி மூலம் வேற யாருமே இல்ல, அவர் மட்டும்தான் அப்படின்னு ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் வந்து பகவான் மோட்சத்தை கொடுக்கின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ கஜேந்திர மோட்சம். சோ இங்க திரௌபதிக்கும் அதே மாதிரிதான். அத்தனை பேர் அவையோர்கள் இருந்தும் யாரும் எனக்கு வந்து இது இல்லைன்னு உடனே அவங்க என்ன பண்றாங்க, துவாரகாபுரி கிருஷ்ணான்னு கூப்பிட்டு அடுத்த நிமிஷத்துல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த திரௌபதியோட வஸ்திராபரணம் நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் சரணாகதி. நாளைக்கு நம்ம வந்து டீட்டெயிலா பார்க்கலாம். 17வது ஸ்லோகம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। तेषां ज्ञानि नित्ययुक्त एकभक्तिर्विशिष्यते प्रियो हि ज्ञानिनो अत्यर्थम् अहं स च मम प्रियः। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவர்களில் முழு ஞானத்துடன், அறகுறையா இல்ல அவர் சொல்றது, முழு ஞானத்துடன் பகவானே வந்து முழுமுதற் கடவுள்ன்ற ஞானத்தை வளர்த்து கொண்டதுக்கு அப்புறமா எப்போதும் தூய பக்தி தொண்டில் நிலையாக ஸ்திரமாக உறுதியாக பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். நானும் அவனுக்கு வந்து ஒரு உற்ற நண்பன், அவனும் எனக்கு உற்ற நண்பன். யாரு? எப்பவும் பக்தி தொண்டுல ஈடுபட்டு இருக்கவங்க. எப்படி அவங்க பக்தி தொண்டுல ஈடுபட்டு இருப்பாங்க? அந்த முழுமையான ஞானத்தை கொண்டவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 19வது ஸ்லோகம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। बहुनां जन्मनाम् अन्ते ज्ञानवान् मा प्रपद्यते वासुदेवः सर्वम् इति स महात्मा सुदुर्लभः। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிறவிகளுக்கு அப்புறமாக நம்ம வந்து உண்மையான அறிவு கிடைக்குது நம்ம பார்க்கணும். அதுதான் 84 லட்சம் பிறப்புகள், அதுல 4 லட்சம் மட்டுமே மனித பிறப்புகள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து நாம் மென்மேலும் உயர்வதற்கு போகணும் அப்படின்னாக்க இந்த ஆன்மீக ஞானத்தை எடுத்துக்கொண்டு அந்த மார்க்கத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து என்ன ஞானம் இருக்கும்? ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். எல்லா காரணங்களுக்கும் காரணம் பகவான், எல்லாமே அவராதான் இருக்கார் அப்படின்றத அறிந்து கொண்டு அவரிடத்தில் நாம் சரணடைகின்றோம். அப்படிப்பட்டவர்கள் வந்து மகாத்மான்னு சொல்றாரு பகவான். அவர்கள் அரிதானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. 20, 21வது ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ப வழிபாடு முறைகளும் நியமங்களும் பின்பற்றுகின்றனர். ஆக்சுவலா இங்க அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறார். சரி, நீங்க தான் முழுமுதற் கடவுள்னு சொல்றீங்களே, அப்ப இந்த மாதிரி தான் தோன்றித்தனமாக வழிபாடுகளை பண்றவங்களோட இது என்ன அப்படின்னு கேட்கும்போது பகவான் சொல்றாரு, நமக்கு வந்து எல்லாமே ரொம்ப இன்ஸ்டன்டா கிடைக்கணும், சீக்கிரமா கிடைக்கணும். சோ அந்த ஜட ஆசைகளால நம்முடைய அறிவை இழந்து தேவர்களிடத்தில் தேவதேவியர்களோட வழிபாடு செய்யறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன், தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவர் விரும்பும் போது அந்த அந்த ஆசையை பூர்த்தி செய்வதும் வந்து பகவான் அப்படின்னு பாக்குறோம். எப்படி அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த அந்த அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து நடத்தி கொடுப்பதும் வந்து பகவான் அப்படின்றது கிருஷ்ணர் இங்க சொல்றார். இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுகின்றன. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது. எப்படி வந்து ஒரு செடி இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கு வேர்ல தண்ணி போட்டாதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த செடி வந்து ஸ்ட்ராங்கா வளரும். இன்னும் அதுல இலையிலையோ அல்லது காம்புலயோ போட்டா வளராது. சோ அது போல இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் இன்னும் சூரிய தேவன், சந்திர தேவன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோர்ஸ். இந்த தேவ தேவியர்களோட வழிபாடு இது பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால அமைக்கப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். யாரெல்லாம் தேவதேவர்களை வழிபடுறாங்களோ அந்த லோகத்துக்கு நம்ம போவோம். மீண்டும் நாம் இந்த மத்திய லோகத்துக்கு வரோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனால் அவருடைய பக்தர்கள் மட்டுமே வந்து இறுதியில் அவர்களை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம்.
24வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள், அவரை பத்தின ஞானம் சரியா இருக்காதவங்க என்ன சொல்றாங்க, ஆஹ் முன்னர் பகவான் அருவமாக இருந்தார், இப்பொழுது உருவத்தை ஏற்றிருக்கின்றார். ஆல்ரெடி சொல்லிட்டாரு, அவங்களுக்கு வந்து ஞானமே இல்லை, அதனால இப்படியெல்லாம் சிற்றறிவு படைத்ததுனால அறகுறையான அந்த ஞானத்துல இவங்க இப்படிலாம் பேசுறாங்க. ஆனா அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான அவருடைய பரம இயற்கையை பற்றி அவங்களுக்கு தெரியாது. யாருக்கு? இந்த சிற்றறிவு படைத்தவர்களுக்கு தெரியாது அப்படின்றத வந்து பகவான் சொல்றாரு. இங்க 25, 26வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அப்படிப்பட்ட சிற்றறிவு படைத்தவர்களால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்ளவே முடியாது. ஏன்னா அவர் வந்து அந்த ஆன்மீக சக்தி, அந்தரங்க சக்தியின் மூலமாக கவரப்பட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த அறிவில்லாதவங்களுக்கு அதை புரிந்து கொள்ள முடியாது. அவர் பிறப்பற்றவர், அழிவற்றவர் அப்படின்றத புரிந்து கொள்ள முடியாது அப்படின்றது. சோ அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, இப்பொழுது நடக்கின்றவை, இனிமேலும் நடக்க போகின்றவை அனைத்தையும் அறிவேன். ஏன்னா பகவான் தான் காலம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ எல்லா ஜீவாத்மாக்களையும் நான் நன்கறிவேன். அது இன்னொரு டிஃபரன்ஸ், பகவானுக்கும் நமக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். நம்ம பத்தியே நமக்கு தெரியல, ஆனா பகவானுக்கு ஒவ்வொருத்தரை பத்தியும் தெரியும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து அவர் பரமாத்மா ரூபத்தில் சிரோதகஷாய விஷ்ணுவாக இருக்கின்றார். அதனால ஆனா பகவானை பற்றி அறிந்து கொண்டவர்கள் யாரும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு அல்ல எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுபவர். பூர்வ ஜென்ம பலன், அது மட்டும் இல்லாம புண்ணிய செயல்களை நாம ஈடுபட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் ஒழிந்து பகவானிடத்துல வந்து முழுமையாக பக்தி தொண்டில் ஈடுபட முடியும் மன உறுதியோடு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கடைசி ஸ்லோகம், பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவர் ரிஷிகேஷர் யார் அப்படின்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அவரே வந்து பரமபுருஷன் என்பதை அறிந்து அவருக்கு நித்தியமாக நாம் தொண்டு செய்து கொண்டு அவரை பற்றிய உணர்வோடு இருக்கிறவங்க வந்து மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானை அறிய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். நம்ம வாழ்நாள் முழுவதும் என்ன சேவை செய்கின்றோமோ அதுதான் மரணத்தின் தருவாயில் நம்ம வந்து சேரும். சோ அதனால நம்மளுடைய வாழ்க்கையில நவவித பக்தி தொண்டை நம்ம பார்க்க போறோம் அடுத்த அத்தியாயங்கள்ல. சோ அதை செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे ज्ञानविज्ञानयोगो नाम शब्दमोऽध्यायः. हरि ओम. हरे कृष्णा. माताजी प्रभुजी ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हरे कृष्णा. माताजी प्रभुजी ஏதாவது கேள்வி இருந்தா